Hi friends, welcome to Iraivi. இன்னைக்கு வந்துட்டு நாங்க கஸ்டமைஸ் பண்ண பிளவுஸோட டிசைன் வந்து உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ ரொம்ப சிம்பிளா இருக்கும், பட் ஆனால் ரொம்ப கிராண்டான ஒரு ஒர்க்காக இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தஞ்சாவூர்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி நம்மகிட்ட ஒரு 2 பிளவுஸ் தைச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சிம்பிளாக வந்துட்டு எனக்கு பேட்டர்ன் வேணும்னு கேட்டிருந்தாங்க. பாருங்க, இதுதான் சாரீ. மெரூன் கலரில் பிளைன் சாரீ தான், எங்கேயுமே வந்து டிசைன் கிடையாது. ஸோ ரொம்ப வந்துட்டு பிளைனாக தான் இருக்குது. முந்தி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோல்டு கலரில், அதுவுமே வந்துட்டு ஆன்டிக் கோல்டில் இருக்குது. ஸோ நல்லா ஒரு டார்க் கோல்டு கிடையாது. ஸோ இந்த மாதிரி முந்தி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து பிளைனாக மெரூனில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்துட்டு அவங்க போட் நெக் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளோட டிசைன் வந்து செலக்ட் பண்ணி இதில் ஏதாவது ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நெட்டு கேட்டிருந்தாங்க. நான் நெட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு. ஸோ இதுக்கு நாங்கள் எந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதுதான் இதோட ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு என்ன அப்படின்னா, இதோட ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த கலர், அதாவது இந்த கோல்டில் பாருங்கள், நல்லா அந்த முந்தியில் இருக்கிற மாதிரி ஒரு ஆன்டிக் கோல்டே நமக்கு வந்துட்டு பீஸ் கிடச்சிது, டிஷ்யூ கிளாத்து. ஸோ அதில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால தான் இவ்வளோ கிராண்டாக இருக்குது. நார்மல் கோல்டு வச்சுருந்தா நல்லாவே இருக்காது. ஸோ அதில் அதாவது ஆன்டிக் கோல்டில் டிஷ்யூ கிளாத் எடுத்துட்டோம். அதில் வந்து சாரீலேருந்து கட் பண்ணி இந்த மாதிரி பின்னாடி வந்துட்டு போட் நெக்கில் பேட்டர்ன் கொடுத்துருக்கு. ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ஆனால் செம்ம கிராண்டாக இருக்குது. இது வேர் பண்ணிங்க அப்படின்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஸோ ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக வந்துட்டு பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்கோம். ஷோல்டர் பஃப்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பஃப் தான் கொடுத்துருக்கு. இது ரொம்ப தூக்கிட்டு இருக்காது. ஸோ அதனால் இது ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் லோ நெக் கொடுத்துருக்கு. நார்மல் போட் நெக் கிடையாதுங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் லோவாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். பிரின்சஸ் கட் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப நீட்டாக இருக்குது. இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் பேட்டர்ன் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ இது வந்துட்டு ஒரு செமி சில்க் சாரீங்க. இது வந்துட்டு லோ பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு செமி சில்க் சாரீ. மஸ்டர்ட் கலரில் இருக்குது. கொஞ்சம் டபுள் ஷேடு வந்து வர மாதிரி இருக்குது. பார்டர் வந்துட்டு ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் எப்படி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், பட் ஆனால் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுதான் இதோட ப்ளவுஸு. பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டு சிம்பிளாக ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க, அதாவது இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 10 டிசைன் 10 ப்ளவுஸ் தைச்சிருப்போம். ஸோ எங்களுக்கே வந்துட்டு ரொம்ப போர் அடிக்கிற டிசைன் ஆகிடுச்சு. அந்தளவுக்கு நிறைய ஸ்டிச் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப நீட்டாக இருக்கும் இதோட டிசைனு. ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஸ்லீவ் தான். பாருங்கள், இதுதான் இதோட ஸ்லீவு. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, நல்லா தெரியுதா? ஸோ அதாவது ப்ளீட் வச்சுருக்கோம். சாரீ கலரில் பிளைன் சில்க் காட்டன் எடுத்துகிட்டு இந்த இடத்துல ப்ளீட் வச்சுட்டு கீழே வந்து பட்டன் வச்சுருக்கோம். கீழே வந்து ப்ளவுஸில் என்ன பார்டர் வந்துச்சோ அதை வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப நீட்டாக இருக்கும். இதோட ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இந்த ஸ்லீவ் ஒரு 10 ப்ளவுஸுக்கு மேலே இந்த ஸ்லீவ் தைச்சு 10 ஒரு 20 தைச்சிருப்போன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் இதுதான் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ நான் காட்டினேன் உங்களுக்கு 2 ப்ளவுஸுமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ப்ளவுஸ் மட்டும் இல்லை, ஆரி ஒர்க்கும் பார்த்திங்கன்னா உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். கிராண்ட் வெட்டிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப சிம்பிளாக இருக்கிற ப்ளவுஸ் டிசைனாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன மாதிரி விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, லேடிஸ்க்கு தேவையான எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் நம்ம வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுதான் அப்படின்னு எதுவுமே பர்டிகுலராக சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு பிக்சர் காட்டி இது மாதிரி வேணும் அப்படின்னாலும் நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். நம்ம வெறும் ஸ்டிச்சிங் மட்டும் இல்லைங்க, மெட்டீரியலோடவும் உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களோட நீட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகேங்க, இன்னைக்கு வீடியோக்கு அவ்வளோதான். நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் நிறைய டிசைன்ஸோட உங்களை வந்துட்டு நான் மீட் பண்ணுறேன். பாய்.